वेलकम टू टीएनपीसी मिस्ट्री। सो वीडियो को पाक चेनल सब्सक्राइब पड़ा मरकाम सब्सक्राइब पड़ेंगे। सो इनके नम्बर वीडियो पाक अब फ्री टेस्ट आक्चुअल वो मूल पेटो फ्री टेस्ट नंबर फोर सेवन थर्ड टर्म साइंस क्वेश्चन वह पाकपो मत 45 क्वेश्चन अभी सेवन थर्ड टर्म अभी पड़ी अब वीडियो स्किप कीजिए डिस्क्रिप्शन इोड पीडीएफ अभी नहीं डाउनलोड पड़ी टेस्ट एल पाटेट आंसर के वीडियो पाकल कंपा सेवन थर्ड टर्म पड़ी अब कंपा वो यूसफुला टाइम रीकॉल पड़े मार्ग पीडीएफ वो की डिस्क्रिप्शन लिंक मरकाम क्लिक पड़ी पात नम डा कोशन फर्स्ट कोशिन् चंद्रन और कूट इर सूर्य चंद्रे पुवि वो सूर्य ग्रहण तोन्द्रो चंद्रन अभी ओलिरा पुरु सूर्य चंद्रे भूमि वो तोन्द्रे चंद्र ग्रहण तवे इंड सारी आंसर वो बी ओलिया नेरकोट पंपे कंर मुदार सोलिमे मारिदा मुटालों तिरपी अब ने मारे नेरकोट पंपे कंर अब अलगसन नियतम अभी ऊसी तुले कैमरा भूमि इकते पदुपुरुन पड़ी की होलोग्राफी ऊसी तुले कैमरा सूर्यनो इकते पदुपड़े होलोग्राफी पे वो तवे इंडे सारी इंड सारी आंसर वो बी पड़कोणम इतनी विधेयक पतना स्टेटमेंट पड़कोणमोणम समम इंड पड़ कुोड़ कदर आगे वर तल अमेरमे वो सरान सारी पड़कर् इवती डिग्री एनिपुण तीन मतलब पड़कर् एव्वलो नम पाता मारे पड़कोणमोणम समम पड़कर् एव्वलो अदरिप कदर सो पड़कर् इवती डिग्री अब एदरिप कदर इवती डिग्री अदकूट आलियो दिशावेगमोटो वेलासिटी अभी मूँ लक्षम किलोमीटर थ्री इंटू टेन फोर एट मीटर बै सेकंड अभी अब रेमे वो सो नाम किलोमीटर कनेक्ट पड़ी पटा त्री लक्ष्य अभी वो वो मीटर के पाटीन थ्री इंटू टेन फोर एट मीटर पर विना अभी वो आंसर वो ए मत बी सउंडो वेलासिटी एवलो अब की मरकाम कमेंटूल दिशा की नेर दिशा अमेम कोटी नारोद निरमूं वो अब निमे और आबजेक्ट अब अगर दिशा अमेरें तवर सो और आबजेक्ट अब आपोसिटा निल अभी विलोम पुरल निरमोद निल निम अब मारा निमे ब्लॉक ओं इन तवर अदक्रम एटावे अलिये अभी आप्टिकल फैबर इलामें वो पैनप सिक्नल एल्तमें आप्टिकल फैबर अभी मु अग एदि अभी तत्व अदक्रम ओं समल तोंबिबिबा समल तोंबिब मेबिब कुटे समल तोंबिब इटवलाम तवर इन सारी तवर इन सारी आंसर वो बी कणुन अलेन एवलो नम्बर पाक कणाल पाकियो अलेन एवलो अब नूर मुदल इलानूर नैनोमीटर अधिक अलेन को सो रो रो अधिक रिफ्लेक्ट आगे नीम अब सिवपाल वाहन पिना वो लेट वो रेड कलर सिवप अद पिन्वरों मुद्दे नीम सिव पचे नीलम अनेम सिव पचे नीलम मूणुमे मिक्स पड़े मूलमता वो एल कलर्सूम कदम अब अनेम अद्रम पचे और सिवप मिक्स पा कलर क्या कुत्तर एक्सापल कलर क्या मंजल सो मंजल अभी पचे और सिवप मिक्स पड़ा कदा वो मंजल सो अद्रम अंडम पतना पाठ इत वो जाग्रफियान पाठ सयसल कुछ ना डेटा अभी जस्ट वो इतनी सयस डेटा अभी जाग्रफी वो जाग्रफी टापिक नमुक सिलबस क्या पात वो निल भूमि एतने सुटी वो निल भूमि एतने सुटी अब इतना अभी सुटी वोक कंपिड़वर सोलेनो कंपिड़वर नम्बर सिक्स ओल्ड बुक कलियो कल अभी सो हॉन्स लिपर्स अभी फर्स्ट फर्स्ट कंपिड़ता पड़ता अब कलियो कलि अद पदना और विनियल आरम डास्ो विनियल आरम अभी एव्लो अब त्री पॉइंट जीरो इंटू टेन पवर तटीन सो थ्री पॉइंट जीरो इंटू टेन पवर तटीन किलोमीटर अभी वो थ्री पॉइंट जीरो इंटू टेन पवर तटीन किलोमीटर अभी नम्बर वानी ओलियाल वैल्यूल पाँव और विनियल आरम अभी कूड़ना सो थ्री पॉइंट जीरो इंटू टेन पवर तटीन सीय कर पड़ विमी मंडलम सीय कर अब पड़ विमी मंडलम अब उत्साह मैनर अभी वो लीन मोल सीय कर अब உலகின் முதல் செயற்கைக்கோள் எது சோ உலகின் முதல் செயற்கைக்கோள் எது அப்படினா ஸ்புட்னிக் 1957 ல வந்து
அனுப்பப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் 1975 மாற்றி போட்டிங்கன்னா 75 ஆரியப்பட்டா இந்தியாவோட முதல் செயற்கைக்கோள் அனுப்பின நாடு வந்து ரஷ்யா. கூற்று ஒன்று, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமையகம் கொல்கத்தாகும். தவறு, பெங்களூர். கூற்று இரண்டு, இது 1969 வருடம் தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ அதனால் கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. ஆன்சர் வந்து பி. 20, சந்திராயன் 1 எந்த இடம் விண்ணில் செலுத்தப்பட்டது? ஸோ 2008 தான் சந்திராயன் 1 அப்படிங்கிறது செலுத்தப்பட்டது. சந்திராயன் 2 எப்போ செலுத்தினாங்க வித் டேட்டோட கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பிஎஸ்எல்வி C-27 என்ற ஏவுகணை மூலம் 107 செயற்கைக்கோள்களை எந்த இடம் விண்ணில் செலுத்தி இந்தியா உலக சாதனை புரிந்தது? ஸோ இதில் வந்து ஆன்சர் இல்லை, ஆன்சர் வந்து 2017. ஆபரேஷன் சக்தி என்ற திட்டம் எந்த இடம் செயல்படுத்தப்படுது? ஸோ ஆபரேஷன் சக்தி அப்படிங்கிற திட்டம் எப்போ செயல்படுத்தப்பட்டது அப்படின்னா 1999. 23, டேஷ் துணைக்கோள்களின் நிறைவுடன் இஸ்ரோ 4 டன் எடையுடைய துணைக்கோளை ஏறும் திறன் பெற்றது. ஸோ ஜிசாட் 19 அப்படிங்கிற துணைக்கோளை விண்ணில் செலுத்தவுடன் இந்தியா 4 டன் எடையுள்ள அதிகமான செயற்கைக்கோளை விண்ணில் ஏவும் திறன் பெற்றது. ஸோ ஜிசாட் 19 இது வந்து புக் பேக் கொஸ்டின். 24, பின்னோட்டில் இயற்கை பலபடி எது? ஸோ பலபடி அப்படின்னா பாலிமர்ஸ். ஸோ நம்ம நிறையா சின்ன சின்ன ஆப்ஜெக்ட்ஸ் சேர்ந்தால் வந்து பாலிமர் அப்படின்னு பார்த்துருப்பாங்க. ஸோ இது வந்து இயற்கை பலபடி, செயற்கை பலபடி அப்படின்னு சேர்ந்தது தான். இயற்கை பலபடினா என்னென்ன அப்படின்னா புரதங்கள், கார்போஹைட்ரேட், அமினோமில்கள். ஸோ இது எல்லாமே தான் வந்து இயற்கை பலபடி. பின் வரணொன்றில் கார்போஹைட்ரேட் பலபடி அல்லாதது எது? ஸோ கார்போஹைட்ரேட் பேஸ்டு பாலிமர் அல்லாதது எது அப்படின்னு கேட்டாங்க. கைட்டின், லிக்னின், செலுலோஸ், டிஎன்ஏ நொதிகள். ஸோ இதில் எது அப்படின்னா டிஎன்ஏ அப்படிங்கிறது வந்து கார்போஹைட்ரேட்டில் வராது. ஸோ கைட்டின், லிக்னின், செலுலோஸ் அது மூணு மட்டும்தான் வரும். அதனால் ஆன்சர் என்ன அப்படின்னா டிஎன்ஏ நொதிகள். ஸோ 26, நெகிழி உருவாக அடிப்படை கட்டமைப்பு பொருளாக பயன்படுத்தியது. ஸோ நெகிழி உருவாக அடிப்படை கட்டமைப்பு பொருளாக பயன்படுத்தியது அப்படின்னா எத்திலின் மற்றும் ப்ரொப்பைலின் அப்படிங்கிறது. ஸோ ஏ மற்றும் பி. 27, முதன் முதலில் முழுமையாக பதப்படுத்தப்பட்ட செயற்கை இலை எது? ஸோ முதன் முதலில் முழுமையாக பதப்படுத்தப்பட்ட செயற்கை இலை அப்படின்னா நைலான் அப்படிங்கிறது தான். ஸோ ரேயான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் முதல்ல செலுலோஸ் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ செலுலோஸ் அப்படிங்கிறது இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடியது. ஸோ ரேயான் மட்டும் நைலான் மட்டும்தான் முழுவதுமாக செயற்கையில் செய்யப்பட்டது. ஸோ நைலான் ஆன்சர். ஸோ அதுக்கப்புறம் 28, பாலிகாட் என்பது பாலியஸ்டர் மற்றும் சணலின் கலவையாகும். ஸோ தவறு, இது வந்து பருத்தியோட கலவை. பாலிவுல் என்பது பாலியஸ்டர் மற்றும் கம்பளியின் கலவை. ஸோ இது வந்து கரெக்ட். ஸோ கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு சரி. ஸோ ஆன்சர் வந்து பி. ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசால் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் நெகிழிப்பொருள் எப்பொழுது தடை செய்யப்பட்டது? எப்பொழுது அப்படின்னா 1 ஜனவரி 2019. ஸோ அதுக்கப்புறம் 30, ஃபார்க்சின் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர் யார்? ஸோ ஃபார்க்சின் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக்கை கண்டுபிடித்தவர் அப்படின்னா எட்மண்ட் அலெக்சாண்டர் அப்படிங்கிறது தான் வந்து ஃபார்க்சின் அப்படிங்கிற முதல் நெகிழியினை உருவாக்கியவர். 31, கூற்று ஒன்று, மெலமைன் மின்சாரத்தை கடத்தாத பொருளாக இருப்பதால் தீயணைக்கும் துணிகளில் பயன்படுத்துகிறது. பேக்லைட் தீயினை தாங்கும் சக்தி பெற்றுள்ளது, எனவே மின் சுற்றுகளில் பயன்படுகிறது. ஸோ இது வந்து ரெண்டுமே மாற்றி மாற்றி இருக்குது. மெலமன் அப்படிங்கிறது ஆக்சுவலாக தீயினை தாங்கும் சக்தி பெற்றது. பேக்லைட் அப்படிங்கிறது மின்சாரத்தை கடத்தாது. ஸோ ரெண்டுமே மாற்றி மாற்றி இருக்குது, அதோட பர்பஸும் மாற்றி மாற்றி இருக்குது. கூற்று 1, 2 தவறு. ஸோ அதுக்கப்புறம் 32, பாலிவினைல் குளோரைடு எந்த ரெசின் குறியீட்டை பெற்றுள்ளது? ஸோ பிளாஸ்டிக்கில் அந்த முக்கோண குறியீடு போட்டு ஸோ அதனுடைய 1, 2, 3, 4 அதோட விளைவுகள் அதை எல்லாத்தையுமே பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இதில் இந்த பாலிவினைல் குளோரைடு அப்படிங்கிறது எந்த ரெசின் குறியீட்டை பெற்றுள்ளது அப்படின்னா ரெசின் குறியீடு 3. ஸோ அதுக்கப்புறம் ஐடனல்லா சகியன்ஸ் 201F6 என்ற நெகிழி உண்ணும் பாக்டீரியாவை கண்டுபிடித்தது. ஐடனல்லா சகியன்ஸ் 201F6 என்ற நெகிழி உண்ணும் பாக்டீரியாவை கண்டுபிடித்த நாது எது அப்படின்னா ஜப்பான். ஸோ ஜப்பான் தான் வந்து இந்த பாக்டீரியாவை கண்டுபிடித்தது. பிஇடி என்பது டேஸின் சுருக்கெழுத்தாகும். ஸோ பிஇடி அப்படின்னா பாலி எத்திலின் டெரிப்தலைட் அப்படிங்கிறதோட சுருக்கம் தான் வந்து இந்த பிஇடி அப்படிங்கிறது. 35, வாய்வெளி நீரேட்டு கரைசல் என்பது டேஸ் ஆகியவற்றின் கலவையாகும். உப்பு, சர்க்கரை, நீர் ஆகியவற்றோட கலவை தான் வந்து இந்த வாய்வெளி சர்க்கரை, ஓஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு, சர்க்கரை, நீர் மேற்கண்ட அனைத்தும். 36, உலகின் முதல் ஆன்டிபயாட்டிக் மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? ஸோ உலகின் முதல் ஆன்டிபயாட்டிக் மருந்தை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். ஸோ அலெக்சாண்டர் பென்சிலியம் நொட்டாடம் அப்படிங்கிற பூஞ்சிலிருந்து பென்சிலினை கண்டுபிடித்தவர். ஸோ அவர் தான் வந்து உலகின் முதல் ஆன்டிபயாட்டிக், அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். அதுக்கப்புறம் முதல் மயக்கமூட்டு மருந்தினை பிரித்து எடுத்தவர் யார்? ஸோ முதல் மயக்கமூட்டு மருந்தினை பிரித்து எடுத்தவர் அப்படின்னா ஆல்பர்ட் நிமானின் அப்படிங்கிறத வந்து அந்த கொக்கைன் தாவரத்திலிருந்து முதல் மயக்கமூட்டு மருந்தினை பிரித்து எடுத்தவர் ஆல்பர்ட் நிமானின் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் 38, ஆஸ்பிரின் அப்படிங்கிறது டேஸ். ஸோ ஆஸ்பிரின் அப்படிங்கிறது ஒரு ஆன்டிபயாட்டிக் அப்படின்னா ஆஸ்பிரின் அப்படிங்கிறது ஒரு ஆன்டிபயாட்டிக், அதாவது இந்த வெப்பத்தை குறைக்கக்கூடியது. ஸோ ஹீட்டை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ ஆன்டிபயாட்டிக் அப்படிங்கிறது ஆஸ்பிரின் அப்படிங்கிறது. ஊதாச்சுடர் டேஸ் என்ற உப்பினால் ஏற்படுகிறது. ஸோ ஊதாச்சுடர் டேஸ் என்ற உப்பினால் ஏற்படுகிறது அப்படின்னா லித்தியம். ஸோ நிறைய உப்பு அதோட கலர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஊதாச்சுடர் அப்படிங்கிறது லித்தியம் அப்படிங்கிற உப்பினால் வந்து ஏற்படுகிறது. ஸோ அதுக்கப்புறம் 40, மெழுகு உறுதி சுடரின் வெளிப்புற பகுதி எந்த நேரத்தில் இருக்கும்? ஸோ வெளிப்புற பகுதி நீல நேரத்தில் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த பகுதி மஞ்சள், அதுக்கு அடுத்து உள்ள நடுவில் உள்ள பகுதி தான் பிளாக் கலரில் இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் 41 பெட்ரோலிங் கலோரிஃபிக் மதிப்பு எவ்வளோ. ஸோ நிறைய பொருளோட கலோரிஃபிக் மதிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரோலோட கலோரிஃபிக் மதிப்பு எவ்வளோ அப்படின்னா 45,000. ராணிகேட் நோய் எந்த நுண்ணுயிரினால் கோழிகளுக்கு ஏற்படுகிறது. ஸோ ராணிகேட் நோய் எந்த நுண்ணுயிரினால் கோழிகளுக்கு ஏற்படுகிறது அப்படின்னா வைரஸ். ஸோ வைரஸ்னால ஏற்படக்கூடிய நோய். 43 பட்டுப்பூச்சி வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது. பட்டுப்பூச்சி வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா செரிகல்ச்சர். செரிகல்ச்சர் தான் வந்து பட்டுப்பூச்சி வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. 44 பட்டு உற்பத்தியில் இந்தியா எத்தனை இடத்துல உள்ளது அப்படின்னா 2வது இடத்துல உள்ளது. பட்டு உற்பத்தியில் இந்தியா 2வது இடத்துல உள்ளது. 45 பிரித்து எடுப்பவர்கள் நோய் எதனால் ஏற்படுகிறது. ஸோ பிரித்து எடுப்பவர்கள் அப்படின்னா ஆடுகள் இருந்த ரோம அந்த ரோமத்தை எடுத்து க்ளீன் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு அந்த ஆட்டில் இருக்கிற நோய் வந்து வந்துடும். ஸோ அந்த நோயோட பேர் ஆந்த்ராக்சிஸ். அது எதன் மூலமாக அப்படின்னா பேசிலஸ் ஆந்த்ராக்சிஸ் அப்படிங்கிற பாக்டீரியா மூலமாக ஏற்படுகிறது. ஸோ ஆன்சர் வந்து ஏ. ஸோ 7th டேம் இதோட வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஃபுல் சயின்ஸ் நம்ம 3 டேமோட சயின்ஸுமே பார்த்துட்டோம். அதோட வீடியோ வந்து நம்ம வீடியோ நம்ம சேனலில் மறக்காமல் இருக்குது. ஸோ டெஸ்ட் எழுதி பார்க்கணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் PDF இருக்குது. ஸோ மறக்காமல் பார்த்துக்கோங்க. 7th சயின்ஸ் ஃபுல்லாக ஓரளவு கவர் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ 7th பிசிக்ஸ் 3rd டேம் பிசிக்ஸ் நான் வந்து போடல, அதை வந்து கிளாஸ் நடத்தலை. ஸோ அது வந்து இந்த PDF வச்சு நான் வந்து அடுத்த ஒரு வீடியோவை போட்டு கிளாஸ் வந்து நடத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்கலாம். ஓகே, தேங்க்யூ.